ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஆறுக்கலை சமையல். ஆறுக்கலை சமையல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, காலிஃப்ளவரை வச்சு 65ங்க செம சூப்பராகவும் மொறுமொறுனாகவும் செஞ்சேன். அதை வந்து எப்படி செஞ்சேன் அப்படிங்கிற வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்து இந்த லீவு டயத்தில் பசங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக நீங்கள் செஞ்சு கொடுங்க. அதுக்கும் நல்ல பெரிய காலிஃப்ளவர் ஒன்று வாங்கிட்டு வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருங்க. சுடு தண்ணியை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதில் தேவையான கொஞ்சம் உப்பை போட்டு இந்த காலிஃப்ளவர் உள்ளே போட்டு கரண்டியோ கத்தியை வச்சு குத்தி குத்தி விடுங்க. நல்லா அந்த புழுவெல்லாம் உள்ளே இருந்தால் செத்து போயிடும். அதுக்கப்புறம் நார்மல் வாட்டரில் ஒரு வாட்டி அலசி ஓரமாக எடுத்து வச்சுருங்க. அப்புறம் ஒரு பெரிய பவுல் எடுத்துக்கங்க. காலிஃப்ளவர் எந்த அளவுக்கு எடுத்துக்கிங்களோ அந்தளவுக்கு பார்த்து உப்பு சேர்த்துக்கங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துங்க, கடலை மாவு சேர்த்துங்க, பச்சரிசி மாவு சேர்த்துங்க. இந்த 3 மாவும் கம்பல்சரி சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா முறுமுறும் இருக்கும். ஆனால் கடலை மாவு வந்து சும்மா லைட்டாக சேர்த்துங்க, முறுமுறுப்புக்காண்டி. ஓகேவா? கார்ன்ஃப்ளவர் பச்சரிசி மாவு கம்பல்சரி சேர்த்துங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தேவையானாலும் சேர்த்துங்க. காலிஃப்ளவருக்கு தேவையான உப்பை சேர்த்துங்க, எண்ணெய் சேர்த்துங்க, தண்ணி சேர்த்துங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துங்க. காஷ்மீரி மிளகாத்தூள் கலருக்காக சேர்த்துங்க. கேசரி பவுடர் சேர்க்காதீங்க. இவங்க எல்லாத்தையும் சேர்த்துட்டு தண்ணி எண்ணெய் ஊற்றி நல்லா கொலன்னு ஒரு மசாலா பதத்துக்கு கிரேவி மாதிரியும் பிசைஞ்சு வச்சுக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இல்லாமல் ரொம்ப திக்காக ஒரு பதத்துக்கு பிசைஞ்சு வச்சுக்கோங்க. பிசைஞ்சு வச்சுட்டு நல்லா தண்ணி வடித்து வச்சுருக்கீங்களா காலிஃப்ளவர், அந்த காலிஃப்ளவரில் சேர்த்து நல்லா மசாலா ஒன்றா கோட்டிங் ஆகிற அளவுக்கு நல்லா பெரட்டி நல்லா கோட்டிங் ஆகிற அளவுக்கு பெரட்டி விடுங்க. மசாலா வந்து திப்பியாக இருந்துச்சுன்னா காலிஃப்ளவரையும் திப்பியாக தான் பிடிக்கும். நீங்கள் நல்லா பதமாக பார்த்து நல்லா கொஞ்சம் தண்ணி எண்ணெயுமா ஊற்றி மசாலாவும் நல்லா கிரேவியாட்டம் வச்சுக்கிட்டு காலிஃப்ளவரை கொட்டி நல்லா பெரட்டி விடுங்க. பெரட்டி விட ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறம் பொரிச்சிங்கன்னா நல்லா மொறுமொறுன்னு சூப்பராக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸாக டீ காப்பி போட்டுட்டு காலிஃப்ளவர் 65 போட்டு கொடுத்தாலும் சூப்பராக இருக்கும். மத்தியானம் லஞ்சுக்கு சமையல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு சாப்பிட போகிற நேரத்துக்கு சூடாக போட்டால் நல்லாயிருக்கும். அதனால் மசாலாலாம் போட்டு பெரட்டி ஒரு 10 நிமிஷம் வச்சிடணும். வச்சுட்டு நல்ல எண்ணெய் எப்போதுமே ஹீட்டாக இருக்கணும். இந்த மாதிரி பொரிக்கிற இடத்துக்கு எண்ணெய் வந்து எப்போதுமே ஹீட்டாக இருக்கணும். ஹீட் பண்ணிவிட்டு அடுப்பை சிம் பண்ணிவிட்டு பொரிக்கணும். ரொம்ப ஹீட்லேயே வச்சு பொரிக்கக்கூடாது. கம்மியாக வச்சு பொரிச்சிங்கன்னா மதன்னு உள்ளே போய் படுத்துக்கிட்டு எண்ணெயை குடிச்சிக்கிட்டு கிடப்பாங்க. எண்ணெய் குடித்தா நம்ம சாப்பிடவே முடியாது, குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கவே முடியாது. ஓகேவா? அதனால் நல்லா எண்ணெயை ஹீட் பண்ணிவிட்டு பொரிச்சு எடுங்க. பொரிச்சு எடுக்கும்போது கருவேப்பிலையை கண்டிப்பாக சேர்த்துங்க. அப்படியெல்லாம் கொடுத்தா தான் கருவேப்பிலை இந்த பிள்ளைங்கள்லாம் சாப்பிடுதுங்க. அதனால் நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த மாதிரி பொரிக்கிற ஐட்டத்துலலாம் கருவேப்பிலையை சேர்த்துங்க. அந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா மொறு பொரிச்சு எடுத்து வச்சா அது லஞ்சுக்கு மதியானம் வச்சுருந்தேங்க சைடிஷாக. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸ்கூல் லீவ் விட்டுருச்சு, அக்னி வெயில் ஆரம்பிச்சிருச்சு, மண்டையை பொழக்குது வெயில். பிள்ளைங்கள்லாம் என்ன செய்யும், வீட்டில் இருக்கும் அதை செஞ்சு கொடு இதை செஞ்சு கொடுன்னு சொல்லுவாங்க. இந்த காலிஃப்ளவர் 65, காலிஃப்ளவர் பக்கோடா, காலிஃப்ளவர் மஞ்சூரியன்னு இந்த காலிஃப்ளவரில் ஏதாவது பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுங்க. ஆரோக்கியமாக வீட்டிலேயே செஞ்சு கொடுத்துட்டு வெயிலுக்கு எங்கேயும் போகக்கூடாமல் பத்திரமா வீட்டிலே வச்சுருங்க. அப்போ தான் பிள்ளைங்க வீட்டில் ஆகாரத்தை சாப்பிட்டுட்டு நினைலே இருப்பாங்க. சாயந்தர நேரத்தில் எங்கேயாவது வெளில போக வெயிலில் எங்கேயுமே கூட்டிகிட்டு போயிடாதீங்க, அந்தளவுக்கு வெயில் அடிக்குது. தண்ணி நிறையா எடுத்துக்கங்க. சுபாட்டி வீடியோ பார்த்துட்டு ஒரு லைக்கை மட்டும் போடுங்க. லைக்கே போட மாட்டேங்கிறீங்க, வீடியோ முழுசாக பார்க்க மாட்டேங்கிறீங்க, பெரிய வீடியோவும் பார்க்க மாட்டேங்க, சின்ன வீடியோவும் பார்க்க மாட்டேங்க. கொஞ்சம் முயற்சி பண்ணி சுபாட்டி வீடியோலாம் கொஞ்சம் பாருங்கப்பா. ஓகேவா? இதில் கருவேப்பிலை மேலாகலாம் தூவி விட்டுட்டு நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் பொரிச்சு அள்ளிக்கங்க. ஒரு 2-3 லைன் போட்டு நான் பொரிச்சு அள்ளுனாங்க. கலரும் சூப்பராக இருந்துச்சு, சாப்பிட்றதுக்கும் மொறுன்னு வேலைலாம் இருந்துச்சு. இதை அடிக்கடி பசங்க செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிவிட்டாங்க. இனிமேல் காலிஃப்ளவர் 65 அடிக்கடி சாப்பிடவும் கூடாது. இருந்தாலும் பசங்க கேட்டாங்க, வாரத்தில் ஒரு நாள் செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணாச்சு. அங்கே பாருங்களேன், அந்த கலரை அந்த முறுமுறுப்பு உங்களுக்கு பார்க்கலே தெரியுதா? கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்து சாப்பிட்டுட்டு சுபாட்டி வீடியோவுக்கு ஒரு லைக்கை போடுங்க. ஓகே, பாய், நன்றி, வணக்கம்.